friends, அனைத்து விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் friends. நம்ம செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அந்த ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணால் தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நீங்கள் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகேங்களா, நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் மட்டும் நம்பர் மட்டும் தான் தர போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா, உங்கள் கையில் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸுக்கு இருந்தால் கீழே மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர் போட்டு ஹாய் போட்டு உங்கள் நம்பர் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் திருப்பி உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு மொத்தமே 6 வண்டி சேல்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரே வீடியோவில் 6 வண்டி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நீங்கள் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து சுராஜ் 744 FE. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர் நம்ம பார்க்க போனால் 2017 மாடல் ஃப்ரெண்ட். ஓகேங்களா, வண்டி நல்லா தெளிவாக குட் கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் செட்டு தரதாக சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் சுராஜுக்கு. ஓகேங்களா, ரொட்டேட்ரு, 1/2 kg வீலு, அதுக்கப்புறம் கல்வெட்ரு, மொத்தம் 3 தரதாக சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற லொக்கேஷன் வந்து மொத்தம் 6 வண்டியும் ஒரே ஓனர்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஒரே ஓனர் தான். அந்த ஓனர் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறங்க எடுத்துக்கங்க. ஓகேங்களா, கல்வெட்டுற பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,20,000 சொல்கிறாங்க. நெகஷியபிள் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நேரில் போனால் ரேட்டை கம்மி பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. நம்ம வாங்க 2வது வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டாவது டிராக்டர் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டி வந்து 2012 மாடல் ஃப்ரெண்ட்ஸ். மகேந்திரா 575 என்ற மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகேங்களா, டயர்லாம் நல்லா பக்காவாக குட் கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பேக் டயர் வந்து ஒரு 50%, ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 40-45% டயர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டிக்கு வந்து சிங்கிள் ஓனர் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தான் அந்த வண்டிக்கு. ஓகேங்களா, வண்டி ஓடிருக்கு அவரே கம்மியான அவர் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி பெயிண்டட் தான், எங்கேயும் டச்சப் பீச்சப் எதுவும் சொல்லியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் அண்ட் ஆயில் பிரேக்கோட வருது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டி. ஓகேங்களா, இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,70,000 சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெகஷியபிள் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் நேரில் போனால். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த டிராக்டர் 3வது டிராக்டர் வீடியோக்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது 4வது டிராக்டர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இந்த டிராக்டர் வந்து சுராஜ் 744 என்ற மாடல் வண்டி தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர் நம்ம பார்க்க போனால் 2005 மாடல். ஓகேங்களா, இந்த வண்டி வந்து நல்லா தெளிவாக குட் கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின்லாம் நல்லா பக்காவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 40-45% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேக் டயர் வந்து ஒரு 40% டயர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இந்த வண்டி இன்ஜின் மட்டும்தான் தரதாக சொல்லியிருக்காங்க இந்த வண்டி ஓனரு. ஓகேங்களா, ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1,70,000 சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நெகஷியபிள் ப்ரைஸ் தான், நேரில் போனால் ரேட்டை கம்மி பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்க போனால் ஃப்ரண்ட்டில் பம்பரு, பின்னாடி ஊக்கு பெட்டு, டாப்பு ஹெவி டாப் வருதுன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி பெயிண்டட் தான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே ரீபெயிண்டட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி பெயிண்டடோட தான் வண்டி நிற்கிது, நல்லா பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிராக்டர் வீடியோக்கு நம்ம போகலாம் வாங்க. ஓகேவா, வாங்க அடுத்த டிராக்டர் வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 5வது டிராக்டர் பார்த்துருக்கோம். இது சுராஜ் 744 FEன்ற மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர் நம்ம பார்க்க போனால் 2015 மாடல். வண்டி நல்லா தெளிவாக குட் கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம பார்க்க போனால் ஃப்ரண்ட்டில் பம்பரு, பின்னாடி ஊக்கு பெட்டு, டாப்பு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், நார்மல் பிரேக். ஓகேங்களா, வண்டி நல்லா தெளிவாக குட் கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரே சிங்கிள் ஓனர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஒரே ஒரு ஓனர் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன், இந்த எல்லா வண்டிக்குமே இருக்க லொக்கேஷன் வந்து ஆற்காடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, எல்லா வண்டிக்குமே ஒரே லொக்கேஷன் ஆற்காடு, வேலூர் ஆற்காடில் தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,70,000 சொல்கிறாங்க. நெகஷியபிள் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், நேரில் போனால் ரேட்டை கம்மி பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வாங்க 6வது டிராக்டர் வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது சோனாலிக்கா RX-42 மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வண்டி வந்து நல்லா தெளிவாக பக்கா குட் கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு 4 டயருமே டயர்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, 2010 மாடலு. ஓகேங்களா, இன்ஜின் ஆயில், கீர் பாக்ஸ் ஆயில் எல்லா ஆயிலுமே தெளிவாக சர்வீஸ் பண்ணி புதுசாக மாற்றிருக்காங்க. ஓகேங்களா, இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,50,000 சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெகஷியபிள் ப்ரைஸ் தான், நேரில் போனால் ரேட்டை கம்மி பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஓனரு. ஓகேங்களா, இந்த வண்டியோட பெயிண்டிங் ஃபுல்லாகவே கம்பெனி பெயிண்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நீங்களே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி பெயிண்டிங் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது.
இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இன்சூரன்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து 2,50,000 சொல்கிறாங்க. நெகஷியபிள் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்க அடுத்த டிராக்டர் வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம அடுத்த பார்க்குற போகிற வீடியோ வந்து மகேந்திரா 575 என்ற மாடல் வண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டி வந்து டயர் கண்டிஷன் பார்க்க போனால் 4 டயருமே ஒரு 40-45% வரைக்கும் டயர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்க்க போனால் ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர், பின்னாடி ஊக்கு பெட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 2015 மாடலு. ஓகேங்களா, இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரைஸ் வந்து 3,80,000 சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நெகஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு பெயிண்டிங் ஃபுல்லாகவே கம்பெனி பெயிண்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அந்த வண்டி ஓடி இருக்க வரை கம்மியான அவர் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய்ட்டு வண்டி நேரடியாக பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா வாங்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எல்லா டிராக்டருமே ஒரே ஓனர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, ஒரே ஓனர் தான் இந்த எல்லா டிராக்டருக்கும். அந்த ஓனரோட நம்பருக்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அந்த ஓனர் கால் பண்ணி டீட்டெயிலாக வேறு என்ன உங்களுக்கு தகவல் தெரியும்னா அவங்களே கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.